இன்று இலங்கையும் இந்தியா தாய்நாட்டையும் பொறுத்தவரையில் இன்று பேசப்படும் ஹிஜாப் அபாய விவகாரம் ஏனைய மதங்களை விட ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் ஒரு ஆடை. அது சமூகத்துக்கோ ஒரு இனத்துக்கோ ஒரு சமூக சீரழிவுக்கோ எதுக்குமே இதனால் பக்க விளைவுகள் இல்லை. சமூக சீரழிவுக்கு முகம் கொடுத்து வருகின்ற பொதுமக்கள், அரசியல்வாதிகள் இதற்கு தீர்வு காண முடியாத அளவுக்குள்ளனர். இன்று சமூகத்துக்கு மத்தியில் இந்த இரண்டு உடைகளும் மட்டுமே தான் கண்களுக்கு ஒரு கலவரமாக உள்ளது என்றால் அதன் அடிப்படை ஆளுமை அரசியல் சுயலாபம் தான். காரணம், முன்னர் அரசியலுக்கு புதிதாக வருபவர்களும் தான் ஆட்சியில் இருப்பவர்களும் தான் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டி நீண்ட காலம் பதவியில் பிடித்திருக்க, தன் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்க, பதவியில் அமர வைக்க முன்னர் கையாளும் விதம் தான் ஏதோ ஒரு நகரத்தை இனம் தெரியாதவர்களால் சேதப்படுத்தி நாசப்படுத்தி அடித்துடைத்து நகரத்தை தீ வைத்திருப்பார்கள். அன்று சகஜமாக நடந்து வந்த விஷயம். அன்று 2-3 கிழமைகளுக்கு அவைகள் சூடு பிடித்திருக்கும், பின் மறந்து விடுவார்கள். இது அன்றைய கால வரலாறு. இன்று அப்படியல்ல. அரசியல்வாதிகள் தந்திரம் நன்கு தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். இன்று அப்படியல்ல. அரசியல்வாதிகளின் தந்திரமும் நன்கு தெரிந்து வைத்திருக்கும் விடயம்தான் இலங்கையிலும் இந்தியாவிலும் தான். முஸ்லீம்கள் எப்போதும் பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள், வெளிப்படையாக உதவி செய்யக்கூடியவர்கள், நல்லெண்ணம் நற்சிந்தனம் அவர்களிடம் கூடவே இருக்கும். இஸ்லாம் மதத்தை எடுத்துக்கொண்டால் அனைவரும் விரும்பக்கூடிய மதிக்கக்கூடிய மதம். அல் குர்ஆன் வசனம் அதை ஓதும் பொழுது அதை இனிமையாக அனைவரும் கேட்கக்கூடிய மதிக்கக்கூடியவர்கள் அதிகம், செவிசாய்க்கக்கூடியவர்கள் அதிகம். இன்று இலங்கையிலும் இந்தியா தாய் நாட்டிலும் இருக்கக்கூடிய பிரச்சினை தான் ஹிஜாப் அபாயா. முஸ்லீம்கள் எப்படி சொகுசாக வாழ்கின்றார்கள் என்ற கேள்விக்கு அவர்களுக்கு மறைமுகமாக உள்ளது. அவர்களுடைய கேள்வி அவர்கள் பதிலை இன்னும் சரியாக கண்டுபிடிக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் தான் முஸ்லீம்கள் நாம் அவர்களை அடக்கி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஒரு சிலருக்கு இனவெறியாக மாறி உள்ளது. உதாரணத்துக்கு, ஒரு ஆண் சம்பாதித்து மொத்த முழு குடும்பமும் எவ்வாறு வசதியாக இப்படி வாழ்கின்றார் என்ற கேள்வி அவர்களுடைய கண்கள் இருப்பதனால்தான். இதற்கு பதில் தான் இறைவன், இயற்கையாகவே இறைவன் முஸ்லீம்களுக்கு வழங்கியுள்ள ஒரு அருட்கொடை. சொத்து சேர்ப்பவர்களுக்கும் அடுத்தவர்களுக்கு வாரி அள்ளி கொடுப்பவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. அது போன்றுதான் இது. சொத்து சேர்ப்பவர்கள் தான் அரசியல்வாதிகள், வாரி அள்ளி கொடுப்பவர்கள் தான் பொதுமக்கள். இன்று இந்த இரண்டு நாட்டிலேயும் இருக்கின்ற இன ஒற்றுமையை பிரிக்க முடியாத அளவுக்குள்ளன. இந்த இரண்டு நாட்டுக்கும் மகத்துவம் உள்ளது. இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு திறமைசாலியை ஒருவருடைய திறமையை கண்டறிந்தால் கையை பிடித்து தூக்கி கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து விடுவார்கள். இது அவர்களுக்கு ஜாதி மதம் இனம் தேவையில்லை, அவர்களுடைய மகத்துவம் அது. இலங்கையை பொறுத்தவரையில் உலகிலேயே எமது இலங்கையை போன்று இலங்கை தாய் நாட்டை போன்று அழகான அற்புதமான 4 இனங்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு எங்குமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்று 2 நாட்டையும் குழப்பி விட்டு வேடிக்கை பார்க்கின்ற அரசியல்வாதிகள் வேடிக்கையாளர்களாக இருக்கலாம். ஒவ்வொரு பொதுமக்களுடைய அடியும் அவர்களுடைய மேல்தான் போய் விழ வேண்டும். அவர்களுடைய இன்று முகம் மூடி அணிந்திருக்கின்றார்கள், அதை கிழித்து அறிய வேண்டும். பொறுப்பு பொதுமக்களுக்கு தான் உள்ளதை அதை யாரென்று கண்டறிந்து தகுந்த தண்டனை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இந்த இடத்துல ஒரு அரசியல்வாதியின் அரசியல் சூழ்ச்சி மட்டும்தான் இந்த இடத்துல காரணம், பொதுமக்கள் அல்ல. அவர்கள் தூண்டிவிட்டு இந்த முகம் மூடி அணைந்து ஒரு ஓரமாக இருந்தாங்க வேடிக்கை பார்த்து கொண்டு. அடுத்து இஸ்லாமியர்கள் அவர்களுடைய வல்லமை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் தான் இந்நாட்டுக்கு தீங்கு விளைவிப்பவர்களிடம் இணைந்து மக்களுடைய மனங்களை நோகடிப்பவர்கள். இறைவன் முஸ்லீம்களுக்கு கொடுத்துள்ள அருட்கொடைத்தான் அழகான அமைதியான வாழ்க்கை. அதற்குள் தான் நிம்மதி, சந்தோஷம், இறைவனின் அருட்கொடை மறைமுகமாக இருக்கின்றது. பகிர்ந்து உண்ணும் உணவு, நலம் விசாரிப்பது, உதவி செய்வது, அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்காது தன்னை பாதுகாத்து கொள்வது, ஒழுக்கமான உடை, நடைமுறை, பழக்க வழக்கம், இப்படி கூறிக்கொண்டே போகலாம். முதலில் ஒரு இனம் அடுத்த மதத்தை எப்படி புரிந்து வைத்துக் கொள்வது, அதை எப்படி மதிக்க வேண்டும் என்றதை முதலாவது அறிந்திருந்தால் மனிதன் இன்னொரு மதத்துக்கு ஒரு தீங்குமே விளைவிக்க மாட்டான் என்றதுதான் என் கருத்து. நன்றி.